என்ன விரிசல் வர மாதிரி தெரியுது? எங்க அப்பா அன்னைக்கே சொன்னாரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ பூமியை பிறந்துட்டு உள்ள போறான்னு. அது நடந்துடும் போல் இருக்கே. ஐயோ நடந்துருக்கா. சாப்பாடை தரமாட்டாரம்ல இப்ப பார். எம்மா அடி. அச்சோ என்னப்பா சாப்பாடு இப்படி கீழே விட்டுட்டீங்களே. சரி சரி நான் சாப்பிட்டுக்கிறேன். செல்லம் ரொம்ப அவசரப்படுற மாதிரி தெரியுது. நம்ம வேணா இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்குமா? நீ ஒரு ஆணையும் புடுக்க வேணாம். எங்க எஸ்ஸாவை பாக்குறேன் வாயா. யாரவா நீ சாப்பிட்டது போதும் கிளம்புடா. டேய் அது எனக்கு வச்சு சாப்பாடுறா. ஏதாவது மிச்சம் இருக்குமா? ஏதே மிச்சம் பக்கத்துல வந்துடாத. மீசைய புடிங்கி தின்றோம் பாத்துக்க. ஆத்தி நேத்து இவங்கிட்ட தானே வம்பளத்துட்டு வந்தோம். இன்னைக்கு என்னடா பக்கத்துல வந்து உட்கார்ந்திருக்கான். போச்சுடா இன்னைக்கு நமக்கு ஜங்குதான். கிஃப்ட் கேட்டா கல்ல எடுத்து அடிக்கிறா. மவன செத்தல இன்னைக்கு. எம்மா அடி. ரோலெக்ஸ் அவன் பேரு டில்லி. என்ன சத்தம்? ஐயோ சிங்கம் ஓடுறா. ஏதோ சிங்கமா? சம்மாடி மூக்க ஓடிக்கிட்டான்டா.